நீங்கள் சித்தராக இருந்ததுன்னா என்கிட்ட வாங்க பார்க்கலாம். இப்போ சித்தர்லாம் பார்க்க முடியுமா? மேலே போனால் சித்தர்களை பார்க்கலாமா? இருப்பாங்களா மேலே? ஓ, ஹேய் BTIndeeds, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் இங்கே நலங்க. இன்றைக்கி நம்ம எங்கே விளாக் எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளேஸ் தாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சித்தர் மலைன்னு சொல்லிட்டு நாமக்கல்லில் தான் இருக்குது. நம்ம மோகனூர் ரோடு வழியாக போயிட்டே இருந்தோம்னா ஜெய்விகாஸ்னு ஒரு ஸ்கூல் வரும். அது பக்கத்தில் அந்த பிடிச்சோம்னா நம்ம வந்து சித்தர் மலையை வந்து அடைஞ்சிடலாம். சரி இண்டீட்ஸ், இப்போ நம்ம அப்படியே போவோம். என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள், வாங்க போகலாம். ஓகே இண்டீட்ஸ், நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். வாங்க சித்தர் மலையை நோக்கி ஒரு பயணம். ஆக்சுவலாக இப்போ நம்ம போகிற மலையில் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வாழ்ந்த இடமும் வந்து கருதப்படுது. அதனால தான் இப்போ நம்ம அந்த மலைக்கு போக போகிறோம். போகிற வழியில் லைட்டாக பெட்ரோல் போட்டு கிளம்பலாங்க. இங்கேருந்து அரை மணி நேரம் கட்டுது அந்த இடம். ஸோ அப்படியே நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. இன்னும் சைக்கிள் நடு ரோட்டில் விட்டு போயிருக்காப்புல. சரி வாங்க போகலாம். இது நல்லா கொஞ்சம் பெரிய பெட்ரோல் பங்காக தாங்க இருக்குது. அப்புறம் என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், நீங்கள் என்ன கேமரா வச்சுருக்கீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்கு தான் நம்ம சொல்ல போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்கிறது GoPro 12ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 44,000க்கு வாங்கினேன். அப்புறம் அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்சசரிஸ்லாம் வாங்குறதுக்கு இன்னும் கூடுதலாக ஒரு 16,000 கிட்ட செலவாயிருச்சுன்னு நினைக்கிறேங்க. ஸோ மொத்தத்தில் ரவுண்டாக பார்த்திங்கன்னா 65,000 கிட்ட ஆயிடுச்சுங்க. செலவெல்லாம் 65,000 ஆயிடுச்சு. 44,000 சொன்னோன்னே இன்னும் லோ பட்ஜெட்டில் ஏதாவது இருக்குமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதை விட கம்மியான விலையில் ஏதாவது ஆக்ஷன் கேமரா இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது, நீங்கள் GoProவே எடுக்கலாம். GoPro வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்க 12 44,000. அதுக்கு கீழே வந்து 9, 10, 11 இருக்குது. ஸோ அதை சூஸ் பண்ணுங்கள். 9 வந்து பெஸ்ட்டு. அக்சசரிஸ்க்கெலாம் சேர்த்து ஒரு 5,000 சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே 40 கிட்ட வந்துடும். 40 ரூபா இல்லாமல் எந்த ஒரு கேமராவும் வந்து பார்த்திங்கன்னா தரமான வீடியோவை தராது. ஸோ நம்ம கொஞ்சோண்டு இன்வெஸ்ட் பண்ணால் தான் நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நம்ம மோகனூர் ரோடு போகணுன்னா ஸ்ட்ரைட்டாகவும் போகலாம், அண்டு ரைட்டில் திரும்பியும் போகலாம். நம்ம இப்போ ரைட்டில் திரும்பி போகலாங்க. இங்கே ஏதோ குழியை தோண்டி வச்சுருப்பாங்க போல். நாம் இப்போ வந்து சவுத் ஸ்கூல் வழியாக போக போகிறோம். சவுத் ஸ்கூல்னால் சவுத் ஸ்கூலுக்கு முன்னாடி கிடையாதுங்க, சவுத் ஸ்கூல் பின்னாடி வெளியில் போக போகிறோம். நம்ம இப்போ அந்த வழியில் போயிட்டு நம்ம வந்து மோகனூர் ரோட்டை வந்து பிடிக்க போகிறோம். இந்த இடத்துல தான் நைட் ஆனால் கொஞ்சம் சத்தம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா பக்கத்துலேயே சுடுகாடு இருக்குங்க, இதுதான் சுடுகாடு. ஸோ பயமுடுத்துவாங்க. ஆனால் அப்படி ஒன்றும் நான் இது வரைக்கும் கேட்டதில்லை. அதனால் நைட் டைமில் எத்தனை டைம் வந்திருக்கேன் அந்த வழியில். பட் ஆனால் சத்தம் கேட்குறதா வந்து சொல்லியிருக்காங்க நிறைய மக்கள். நான் ட்ராவல் விளாக் பண்ணுறேன்னா இல்லை கோஸ்ட் விளாக் பண்ணுறேன்னே தெரியலிங்க. சரி ஓகே. பெட்ரோல் கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சிங்க. நான் டக்குன்னு போய் பெட்ரோல் அடித்தவனே, இல்லைன்னா வந்து தள்ளிக்கிட்டு போகிற நிலைமை ஏற்பட்டுரும். ஸோ போகிறோம், பெட்ரோல் அடிக்கிறோம், தெரிச்சிக்கிட்டு போகிறோம். தலைவன் பாருங்க, ஒரு நல்ல பிளேஸை பார்த்து வேலையை காட்டிட்டான். சொமேட்டோ ப்ரோ வராரு. சொமேட்டோ ஓட்டுறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எவ்வளோ கஷ்டமான வேலை தெரியுமா? சொமேட்டோ அப்புறம் டெலிவரி ஓட்டுறது எல்லாமே கஷ்டமான வேலை தான். எதுவுமே ஈஸியான வேலை கிடையாதுங்க. இன்னும் கொஞ்சம் கூட போயிட்டு அடிச்சுக்கலாம் வேறு பெட்ரோல் பங்கை. கொஞ்சம் பிஸியாக இருக்குது இந்த இடம். ஏ டியூட், வேகமாக ஓடுறாரு தலைவர். பறந்தடிச்சு ஓடுறாரு. யாரும் துரத்திருப்பாங்க போல் கல் எடுத்து. அந்த மலை தாங்க சித்தர் மலை.
ராமவியில் ஜாலியாக வந்துட்டுருக்காரு. பேரிகேடை போட்டு ஸ்லோ பண்ண வச்சுருக்காங்க எல்லாத்தையும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சந்து பெரியுது பாருங்க. ஸோ அதனால் பேரிகேட் வச்சு தடுப்பு வச்சுருக்காங்க. இங்கே தான் பன்னிக்கறி போடுவாங்க. நாளை பன்னிக்கறி சாப்பிட மாட்டாங்க, ஜஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இனிமேல் எந்த பெட்ரோல் பங்க் அடித்தாலும் சரி உள்ளாரப்போ வந்து அடிச்சிட வேண்டியதான் பெட்ரோலை. இதுக்கு மேலே வந்து தாக்கு பிடிக்காது, நம்ம அடித்தே தீரணும். டென்னிஸ் அகாடமியா இது? பார்த்துக்குங்க, பெருசாக இருக்குது டென்னிஸ் அகாடமி. வந்துட்டாயா உரண்ட பிரேக்கர். இது ஓகேங்க, இந்த பிரேக்கர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பரமத்தி வேலூர் சைடு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உரண்டையாக இருக்குங்க எல்லா பிரேக்கரும். கஷ்டம் அதில் ஏறி இறங்குறதுனா, பறக்க விடும் வண்டியை. லைட்டாக ஏறி இறங்கினாவே பறக்க விடும். பழக்கடை. இந்த பெட்ரோல் பங்கில் போய் அடிப்போம்னு நினைக்கிறேன். அடிச்சிடலாங்க, அடிச்சிட வேண்டிதான். பெட்ரோல் டீசலுங்க, பெட்ரோல் அங்கே. பார்த்தா வேலை வாங்குறீங்க, எல்லாம் ஆள் பார்த்தா வேலை வாங்குறீங்க. ஓகே ப்ரோ. சாயங்காலம் தானே ஓகேங்க, பெட்ரோல் அடித்தாச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்மலைக்கு தான் போக போகிறோம். எருமை மாடுல வருதுங்க. எருமை மாடோட கும்பலம் பார்த்திங்களா இல்லை, எவ்வளோ பெருசாக இருக்கலாம். இண்டீட்ஸு இந்த வழியை பிடிச்சோம்னா நம்ம வந்து சித்தர்மலை அடைஞ்சிடலாம் நான் நம்புகிறேன். வாங்க போவோம். இவங்க ஒரு நாய் வேறு கதக்கா புதக்கான்னு சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கு, யாரை கடிச்சிக்கலான்னு. ஆயாச்சுங்க. நாம் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். யாருமே இல்லைங்க, ஃப்ரீடம். இதுதாங்க அந்த சித்தர்மலை. பார்த்துக்குங்க, உச்சி உங்களுக்கு தெரியுதா? அதுதான் உச்சி. ரொம்ப ரேரு தாங்க. ஆனால் இங்கே வர்றது நல்ல பிளேஸு, பட் ஆனால் யாருக்கும் தெரியாது நம்மளை. சித்தர்கள்லாம் வாழ்ந்ததை சொல்கிறாங்க. காருக்காரர் கொஞ்சம் வழி விடுவோம். ஓகேங்க, காருக்காரர் போயிட்டார். இல்லைன்னா சிரமங்க, குட்டி ரோடு இல்லையா, இப்படி நிறுத்திடலாமான்னு யோசிக்கிறேங்க. இப்படி நிறுத்திட்டு நம்ம பாட்டுக்கு நடந்து போவோங்க. ஐயோ, இன்னும் காலுக்குள்ள மாட்டிக்கிச்சுங்க. இண்டீட்ஸ் வாங்க, போயிட்டு இந்த மலையை ரசிச்சுட்டு வரலாம். தெரியுதா உங்களுக்கு? மலையோட உச்சியை காட்டுறேன் பாருங்க. அங்கே பாருங்க, பெரிய கல் ஒன்று இருக்குது. காற்று பாருங்க, சூப்பராக அடிக்குது. இண்டீட்ஸ் கொஞ்சம் பாருங்களேன், இந்த கல்லை நல்லா ட்ரையாங்கிள் மாதிரி போயிருக்கு பாருங்களேன் ஒரு சைடு. அங்கே ஒரு பாம்பு புத்து இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். வாங்க இண்டீட்ஸ். இண்டீட்ஸ் இங்கே நிறைய வண்டி இருக்கும் போல், நிறைய பேர் இருப்பாங்க போலே. மேலெல்லாம் நம்மளால் ஏற முடியாது, ரொம்ப கஷ்டம். நான் வேறு ஷூ போட்டிருக்கேன். சரி வாங்க இண்டீட்ஸ், நம்ம வந்து சாமியை கும்பிட்டு இங்கே இருக்க எல்லா சாமியை பார்த்துட்டு நம்ம அப்படியே கிளம்புவோங்க. அப்படியே போவோம் ஆண்டி சார்.
கும்பிட்டுங்க இண்டியட்ஸு. நவகிரகங்கள் இண்டியட்ஸு. நான் அப்படியே போயிட்டு சுற்றுவோம். 9 சுற்று சுற்றிட்டு கும்பிட்டுலாம். அடுத்தது அப்படியே அந்த பக்கம் போயிட்டு ஓகே சார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்மலை அடிவாரம். சித்தர்மலை வந்தாச்சு. இதுதான் அடிவாரத்தோட கோயில். இதுக்கு மேலே நம்ம இந்த வழியில் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போய்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து மலையோட உச்சியை அடைஞ்சிடலாம். இங்கே தான் ஏகப்பட்ட சித்தர் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு சித்தர் ஏதோ ஒரு உருவத்தில் நம்ம பார்க்க வாய்ப்பு இருக்குது மேலே போனால். அண்டு இன்றைக்கி நம்ம போதும், அடிவாரத்தில் நம்ம கோயிலை கும்பிட்டாச்சு. நம்ம இப்போ ஹாப்பியாக நம்ம கிளம்பலாம். பார்த்திங்கன்னா மக்களும் வந்திருக்காங்க. 3 பைக்கு நிற்கிது. ஸோ இப்போ தான் ஒரு கார் போச்சு. ஸோ கார்லேருந்து வந்து விசிட் பண்ணிட்டு போயிருக்காங்க. வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கோயிலுக்கும் ஒரு ட்ரிப்பு மாதிரி வரலாங்க, ஃபேமிலி ட்ரிப்புனா. நாளைக்கு போகிறீங்களா பாட்டி? உச்சிக்கு போகிறீங்களா? உச்சியில் என்ன இருக்குங்க பாட்டி? எதுங்க பாட்டி? ஓ, சிவன் கோயிலில் இங்கே தான் சித்தர் வாழ்ந்ததாக சொல்கிறாங்களா? ஓகே பாட்டி. ஓ, அதனால தான் இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் இந்த மாதிரி இருந்துச்சு. சரி, என்றைக்குமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க கூட்டம். சரி, 1 மணிக்கு மேலேயாங்க பாட்டி. இப்போ சித்தர்லாம் பார்க்க முடியுமா? நான் மேலே போனால் சித்தர்களை பார்க்கலாமா? இருப்பாங்களா நான் மேலே? ஓ சரி, ஓகேங்க பாட்டி, நன்றி. என்னதுங்க பாட்டி? இல்லைங்க பாட்டி, நான் சும்மா கேமரா வீடியோ பிடிக்க வந்திருக்கேன். வீடியோ சும்மா காட்டுறதுக்கு, சுற்றி காட்டுறதுக்கு. சரி பாட்டி. நீங்கள் சித்தரா? நீங்கள் சித்தராங்கண்ணா? நீங்கள் சித்தரா? அண்ணா உங்கள்கிட்ட தான். நீங்கள் சித்தரான்னு கேட்டேன். நீங்கள் சித்தராக இருந்ததுன்னா என்கிட்ட வாங்க பார்க்கலாம். அண்ணா, நீங்கள் இப்போ வழி தரலினா கூட்டிகிட்டு போவீங்களா மக்களை? நீங்கள் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தால் அப்படியே பின்னாடி போங்க. ஏன்னா உங்கள் ரூபத்தில் தான் எல்லாருமே வரும்னு சொல்லுவாங்க சித்தர். நீங்கள் சித்தரா இல்லையான்னு எனக்கு தெரியணும். சரி, ஓகேண்ணா. என்னோட பேசின டைம் வேஸ்ட்டுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நான் மேலே போக போகிறதில்ல. இன்னொரு நாள் நான் வரேன். சரி, வர மக்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். நான் போயிட்டு இன்னொரு நாள் வரேன். ஓகேங்களா? சரிண்ணா, நான் போய்ட்டுறேன். இன்னி கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும் போலங்க. நான் வந்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு சித்தர் தான் நினைக்கிறேன். அடிவாரத்தில் வந்து ஒரு நாய் நிற்கிதுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் இந்த காட்டுக்குள்ளே நிற்கிதுன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு சித்தராக தான் இருக்கும். 100% சொல்கிறேங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு வந்து நாயெலாம் கண்டிப்பாக வர முடியாது. ஒரு சாதாரண நாயாக இருந்ததுன்னா சாப்பாடுக்காண்டியாச்சும் இங்கேயே இருக்கும் சுற்றிக்கிட்டு. உள்ளுக்குள்ளே வரைக்கும் அந்த மலைக்கு அடிவாரத்துக்கிட்ட வந்து நிற்கிதுன்னா ஒரு நாய், கண்டிப்பாக சொல்கிறேன் அது சித்தராக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு 100%. வண்டி வந்து ஸ்டார்ட்டே ஆகலைங்க ஒரு செகண்டு. அந்த நாய் வந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் என்னோடய வண்டியை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு அர்த்தம்.
சரி ஓகே. இங்கே ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் நடக்குங்க, அதனால நிறைய பேரிகேட் வச்சுட்டாங்க இந்த இடத்துல. இது என்னதுங்க, டயராக கல்லுனாவே கண்டுபிடிக்க முடியல. டயர் தாங்க அது. டயரை போட்டு என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரில. நான் இந்த ஜாலியாக போயிட்டுருக்கேன் நடந்து சைக்கிளில் தள்ளிக்கிட்டு நடு ரோட்டில். ஓகே, மறுபடியும் இப்போ நம்ம வந்து அந்த ஆலமரம் பேய் ரோட்லேயே வரலாங்க. ஆனால் பேய்க்கும் ஆலமரத்துக்கு ஏதோ தொடர்பு உண்டுங்க, அது மட்டும் என்னால் ஷூரிட்டியாக சொல்ல முடியும் 100%. எங்கே நான் கோஸ்ட் விளாக் பண்ண வந்தேனா இல்லை ட்ராவல் விளாக் பண்ண வந்தேனான்னு எனக்கே தெரியலைங்க. பேய் கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. அப்புறம் கோப்ரோ கேமரா வாங்கினீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு 3 பேட்டரி கையில் வச்சுக்கோங்க. இனிமேல் நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க நம்ம வீட்டுக்கு. அவ்வளோதான், நல்ல வேலையும் முடிஞ்சிச்சு. காட்டுறதெல்லாம் காட்டிட்டேன். அடுத்த கட்டமாக நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த சந்தை பிடிச்சி போய் பார்ப்போங்க. ஒரே ரூட்டில் போகிறது கடுப்பாக இருக்குது. மேடும் குடிமா இருக்கிற ரோட்டில் விட்டு இந்த ரோட்டை பிடிச்சோம்னா ஒரு லெஃப்ட்டு டேர்ன் பண்ணோம்னா நம்ம பாட்டு ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா ஓகே தான். ராங் வேல பாருங்க, எவ்வளோ நீட்டாக வர்றாங்க இடிக்கிறதுக்குன்னு. வேறு லெவல் ஜி. என்ன ப்ரோ விட போகிறீங்களா? ஸ்பீட் பிரேக்கர். இந்த ஸ்பீட் பிரேக்கரில் ஏறும்போது தாங்க ஒரு அம்மா வந்து பின்னாடி உட்காந்துட்டு ஃபோன் பேசிட்டு வந்திருக்காங்க. அவங்க பையன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்காப்புல, அப்படியே அந்த அம்மா கீழே விழுந்துட்டாங்க பறந்து. பார்த்து நம்மளே பார்த்துட்ருக்காங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு பார்க்குறாங்களா எனக்கு தெரியல. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படின்னு ஒரு சூப்பரான விளாக்கில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் BTR.